1968 ஜனவரி 5 தமிழ்நாட்டுல மட்டும் 2 சூரியன் உதிச்சுது. ஒண்ணு, மக்களுக்கு ஒளி கொடுக்க நெருப்பு பிழம்ப கக்குற நெருப்பு சூரியன். இன்னொன்னு, மக்களோட மக்களா நின்னு அவங்க வாழ்க்கையில ஒளியேத்துறதுக்காக உதிச்ச இன்னொரு சூரியன், திராவிட சூரியன். The name is KK. கனிமொழி கருணாநிதி. பத்திரிகை துறை, எழுத்து, இலக்கியம், மேடை பேச்சுன்னு எப்படியெல்லாம் கலைஞர் நம்மளை கட்டி வச்சிருந்தாரோ அதே மாதிரி கவிதை, பத்திரிகையில மக்கள் பணி, மேடை பேச்சு, தங்கிகளை லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றதுன்னு நம்ம எல்லோரோட மனசையும் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. பொண்ணுனா படிக்க கூடாது, வீடு தாண்டக்கூடாதுன்னு இருந்த சனாதனத்தை எல்லாம் நொறுக்கி மக்களுக்காக வீதிக்கு வந்தாங்க கனிமொழி கருணாநிதி. 2001 தலைவர் கலைஞரை சட்டவிரோதமா நைட்டோட நைட்டா கைது பண்ணப்போ தலைவருக்கு பக்கபலமா தனியாளா நின்று தர்ணா பண்ண ஒரே தலைவர் கனிமொழி. மாணவர்களோட கல்விக்கு உதவி பண்றது, விளையாட்டு வீரர்களுக்கு உதவி பண்றது, மீனவர்களுக்கு உறுதுணையா நிக்கிறது, ஒரு எம்பியா தொகுதிக்கு நலத்திட்டங்கள் கொண்டு வரதுன்னு அதிகார முட்களே சொர்ந்து போற அளவுக்கு உழைக்கும் ஓய்வறியா சூரியன் கனிமொழி. இதை தெரிந்ததாலதான் இவங்க பங்கு நம்ம நாட்டு அரசியலுக்கு தேவைன்னு கனிமொழி கருணாநிதி கைப்பிடித்து அரசியலுக்கு கொண்டு வந்தாரு நம்மளோட கலைஞர் கருணாநிதி. இன்னைக்கு நம்ம உரிமைகளுக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம், ஏன் நம்ம மொழி உரிமைக்கும் பிரச்சனை வரும்போதெல்லாம் கூட ஹிந்தி தெரியாது போடான்னு தமிழ்நாட்டில இருந்து டெல்லி வரைக்கும் ஒலிக்கிற ஒரே பெண் குரல் கனிமொழி கருணாநிதியோட போர்க்குரல். கனிமொழி பெரியாரின் பேத்தி, பேரறிஞர் அண்ணாவின் தங்கை, கலைஞர் பொண்ணு, மக்கள் மீது அக்கறை கொண்ட அக்கா. ஒரு கவிஞரா, மக்களவை உறுப்பினரா, அரசியல் போராளியா, மக்களுக்காக மக்களோட மக்களா களத்தில் நிக்கிறதும், சுற்றுச்சூழல், சிஏஏ, மதவாதம், இனவாதம்னு மக்கள் விரோத சக்திகளுக்கு எதிராக போர் தொடுக்கிறதுலயும் மக்களின் குரலாய் வாழும் கனிமொழி கருணாநிதி அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துகள்.